Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் உள்ள ஏத்தன் நெக்ஸா ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷோரூமுக்கு நம்ம வந்து நியூவாக லான்ச் ஆன பலினோட 2022 மாடல் வெர்ஷனை பார்க்க வந்திருக்கோம். ஸோ அதில் வந்து நமக்கு டெல்டா அப்படின்ற ஆப்ஷன் கிரே கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த காரோட ஒரு சின்ன ஓவர்வியூ பார்த்துட்டு அப்புறம் ஃபுல் ரிவ்யூக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி சுசுகி பலினோவில் வந்து டெல்டா ஆப்ஷன் இங்கே டிஸ்பிளேயில் இருக்குது. ஸோ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரே கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டெல்டா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோட் காஸ்ட் வந்து 8,50,000 கிட்ட வருது நாகர்கோவில் ப்ரைஸ். ஸோ நான் ஏற்கனவே கொடுத்த நம்பரில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் காரை புக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து 22 கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா 1.2 லிட்டர் வேரியபிள் வேல்வ் டைம்டு பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இதோட பவர் பார்த்தீங்கன்னா 88 bhp as well as டார்க் வந்து 113 Nm டார்க் இருக்குது. இந்த காரோட ஃபுல் ரிவ்யூவை நம்ம நெக்ஸ்ட் ஸ்லைட்ஸில் பார்க்கலாம். பலினோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் மாடல் வந்து ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் டாப் எண்டில் வந்து உங்களுக்கு எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பம்பர்லேயே அந்த இது ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸுக்கு கீழே வந்து நல்ல ஒரு கிளஸ்டர் கொடுத்துருக்காங்களே அதில் வந்து நீங்கள் ஃபாக் லாம்ப்ஸ் ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் கிரில்லில் பார்த்தீங்கன்னா லோவர் பேஸில் வந்து அழகான ஒரு திக் க்ரோம் லைன் கொடுத்துருக்காங்க. சென்டரில் சுசுகி லோகோ க்ரோமில் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. கிரில் வந்து பிளாக்ல இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த பம்பர் பார்க்குறதுக்கு ஒரு பிளாக் அண்ட் பாடி கலரில் ஒரு டியூல் டோன் எஃபெக்ட்டில் பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. நல்ல ஒரு கட்டிங் எட்ஜஸோட பக்காவாக இருக்குது. சைடு வாரம்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டர்ன் இண்டிகேட்டர்ஸோட இருக்குது. அது ஃபோல்டபுள் as well as அட்ஜஸ்டபுளாக இருக்குது. ரொம்ப சூப்பரான இம்ப்ரெசிவான ஃபீச்சர்னு சொல்லலாம் இந்த காரில். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏ பில்லர் பிளாக்காக இருக்குது. பி பில்லர்லேயும் பிளாக் அவுட் கொடுத்துருக்காங்க. சி பில்லர்லேயும் பிளாக் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது இந்த காரில். ஸோ இதில் 5 எண்டில் பார்த்தீங்கன்னா லோவர் விண்டோ லைனில் உங்களுக்கு க்ரோம் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை என்ஹான்ஸ் பண்ணுன்னு சொல்லலாம் அந்த காருக்கு. இந்த காரோட வீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டீல் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. டெல்டா ஆப்ஷனில் 185/65 R15 கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஆப்ஷனில் டைமண்ட் கட் அலா வீல்ஸோட R16 அலா வீல் கொடுத்துருக்காங்க. இந்த காரில் பார்த்தீங்கன்னா டெல்டா ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து டோர் ஹேண்டில்ஸ்லாம் உங்களுக்கு பாடி கலராக இருக்குது. அது நல்ல இம்ப்ரெசிவான ஃபீச்சர். பட் என்ட்ரி சென்சார்ஸ் வந்து ஃபுல் ஆப்ஷனில் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இந்த சைட் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இம்ப்ரெசிவான ஒரு ஃபீச்சரை இந்த காருக்கு கொடுக்குது. இந்த ஒரு ஆண்டனா வந்து ரியரில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. அது போக உங்களுக்கு ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப் as well as ரியர் ஸ்பாய்லர் வந்து இந்த காருக்கு ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் லுக்கை கொடுக்குது. ரியர் விண்ட் ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து டிஃபாகர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு ஒரு எல்இடி ஸ்பிளிட் எல்இடி டெயில் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. பலினோட பேட்ஜிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரோம் ஃபினிஷில் லெஃப்ட் போர்ஷனில் கொடுத்துருக்காங்க. அழகாக சென்டரில் வந்து உங்களுக்கு சுசுக்கியோட லோகோ லோகோ கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நெக்ஸா பேட்ஜிங்கும் உங்களுக்கு அந்த விண்ட் ஸ்க்ரீனில் லோவர் பேஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இதோட பூட் லிட்டும் நல்லாயிருக்கு. 2 ரிஃப்ளெக்டர்ஸோட ஒரு 4 சென்சார் வச்சு கொடுத்துருக்காங்க இந்த காருக்கு டெல்டா ஆப்ஷனில். இதோட அடுத்த ஹையர் வேரியன்ட்ஸில் வந்து உங்களுக்கு ரியர் கேமராவோட இருக்குது. ஸோ ரியர் பம்பரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் நல்ல ஒரு சூப்பராக கட்டிங் எட்ஜஸோட சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட இன்டீரியர்ஸ் பார்க்கலாம். ஸோ இதோட ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைட் ஓப்பனிங் ஃப்ரண்ட் டோராக இருக்குது. அந்த டோர் பேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா சுவிச்சஸுமே விண்டோ சுவிச்சஸ் எல்லாமே மிரர் சுவிச்சஸ் எல்லாமே பக்காவாக எர்கனாமிக்காக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஃபேப்ரிக்கோட ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு பாட்டில் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபீச்சராக இருக்குது. அப்புறம் அந்த டிரைவர் சீட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பேஸில் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லம்பார் சப்போர்ட் அண்டர் தை சப்போர்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. இன்டெகிரேட்டட் இண்டிவிஜுவல் ஹெட்ரஸோட பக்காவாக இருக்குது ஃபீச்சர்ஸோட. நல்ல ஒரு பிளாக் ஃபினிஷிங் அது உள்ள மெட்டாலிக் லைன்ஸோட அந்த டேஷ்போர்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம் அந்த காருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரோட ரியர் டோரும் அதே மாதிரி நல்ல ஒரு வைட் ஓப்பனிங் எஃபெக்டோட இருக்குது. நல்ல ஒரு என்ட்ரி அண்ட் எக்ஸிட் ஆஃப் பேசஞ்சர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக
நீட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். அந்த ரியர் டோர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, பவர் விண்டோ பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, பாட்டில் ஹோல்டர்ஸ் அண்ட் ஸ்பீக்கர்ஸ் வந்து அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரியர் சீட்ஸில் உள்ள ஸ்பேசிங் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ரியர் சீட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைடான ப்ராடான ரியர் சீட்ஸ், ஒரு 3 பேர் நல்லா ஒரு லாங் ட்ராவலுக்கு இனஃபான ஸ்பேஸ் கொடுக்கும் இந்த காருக்கு. கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக ரியர் ஏசி வென்ட்ஸ் வந்து இந்த மிடில் ஆப்ஷனில் மிஸ் ஆகுது, ஆனால் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து உங்களுக்கு பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. பட் இதில் பார்சல் ட்ரே கழட்டி நாங்கள் டிக்கியில் வச்சுருக்கோம். நான் பூட் ஓப்பன் பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக அங்கே இருக்குது. ஆக்சுவலாக பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஃபீச்சரான நல்ல சூப்பரான ஒரு ஃபீச்சர்னு சொல்லலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து இப்போ நான் டேஷ்போர்ட்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த காரோட டேஷ்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அனலாக் டிஸ்பிளே இருக்குது. அது போக வந்து இந்த எம்ஐடி வந்து ஒரு சின்ன டிஜிட்டல் எஃபெக்டோட கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த ஸ்டியரிங் வீல்ஸும் ஒரு 3 ஸ்போக் ஸ்டியரிங் வீல் அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் அண்ட் ஆடியோ கண்ட்ரோலோட சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் இந்த கார் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் எஃபெக்ட் தான் இருக்குது. பட் நல்ல ஒரு மெட்டாலிக் ஸ்ட்ரைப் வந்து சென்டரில் போகுது. அது நல்லா பார்க்க இம்ப்ரெசிவாக இருக்குது. ஒரு 18 சென்டிமீட்டர் வந்து டச் ஸ்க்ரீன் ஆடியோ கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்லா செல்ஃபோன் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரே கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி ஹப்பும் சார்ஜிங் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு மேனுவல் கியர் பாக்ஸ் இருக்குது. அதில் வந்து லெதர் ராப்ட் இருக்குது. அது பார்க்க நல்லாயிருக்கு. அந்த இதில் வந்து மிடில் ஆப்ஷனால் உங்களுக்கு டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் மட்டும் மிஸ் ஆகுது. மற்றபடி பேசிக் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. அது நல்ல ஒரு ஃபீச்சர்னு சொல்லலாம். இந்த காரில் பார்த்தீங்கன்னா பூட் வந்து உங்களுக்கு 320 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 4 to 5 மெம்பர்ஸ் கொண்ட ஃபேமிலிக்கு வந்து ஒரு லாங் டிரைவ் போகிறதுக்கு நல்ல ஒரு எனஃபான பூட்டாக இருக்கும்னு சொல்லலாம். இது போக அந்த பூட்டுக்கு கீழே உள்ள ட்ரேயில் வந்து அவங்க கீழே வந்து அந்த ஸ்பேர் வீல் கொடுத்துருக்காங்க, டூல் கிட்டோட கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு இம்ப்ரெசிவான டிசைன்னு நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.